வெல்கம் பேக் டு தி சேனல். பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நடக்க போகிற மேட்ச், நேற்று நடந்த மேட்ச் தான் பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எங்கப்பா செம்ம மேட்ச்சுங்க. 2 பேரும் கடப்பாறை டீம், அதாவது கடப்பாறைன்னா அந்த கடப்பாறை நினச்சிக்காதீங்க, வெயிட்டான ஒரு டீம். இந்த பக்கம் கைரன் பொல்லாட், அந்த பக்கம் விராட் கோலி. யார் அடிக்க போகிறா? ஆல்ரெடி இவங்க பண்ண ஒரு சிறிய தவறில் இல்லை, இஷான் கிஷன் ஆல்ரெடி இவங்களுக்கு எதில் சூப்பராக விளாண்டாங்க. ஃபஸ்ட் மேட்ச் இன்னதான் நல்லா விளாண்டாலும் பட் சூப்பர் ஓவரில் தோற்று போயிருக்காங்க. அதெல்லாம் நம்ம ஏன் பேசணும்? அதோட இஷான் கிஷனோட அற்புதமான 99 ரன்ஸ் நம்ம பார்த்தோம். தண்ணி அவ்வளோ தெரிஞ்சாருங்க அந்த கேம்லேயே. அப்புறம் என்னதான் சூப்பர் ஓவரில் 7 இருந்து அடித்தாங்க, பரவாயில்ல. 7 ரன்னு நாங்களாம் சேஸ் பண்ணிடுவோம் அப்படின்னு 8 ரன் சேஸ் பண்ணிடுவோம் அப்படின்னு அசால்ட்டாக எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அந்த 7 ரன் அப்படியே வாரி கொடுத்துட்டாங்க, வாரி வழங்கிட்டாங்க. பூம் பூம் பூம்ரா போட்ட ஓவரில் வாரி வழங்கிட்டாரு. ஸோ அதனால் ஃபஸ்ட் மேட்ச்சு ஜெயித்தாங்க. இவங்களுக்கு ஆர்சிபிக்கும் இவங்களுக்கும் எம்ஐக்கும் முடியும் 26 மேட்ச் நடந்திருக்கு. 26 மேட்ச்சில் 10 மேட்ச் ஆர்சிபி, 16 மேட்ச் எம்ஐ தான் ஜெயிச்சிருக்காங்க. அதாவது மும்பை இந்தியன்ஸ் தான் ஜெயிச்சிருக்காங்க. அதோட இன்றைக்கி மேட்சை விடுங்கப்பா, நேற்று நடந்த மேட்சை பார்க்கணுமே. ஐயோ செம்ம மேட்ச்சுங்க. பா என்ன அடிக்கிறாங்கப்பா. சரி, நம்ம இன்றைக்கி ஜானி பேஸ்டோவை வெளியே தரலாம் அப்படின்னு நினச்சி சாகாவை உள்ள விட்டாங்க. சாகாலாம் மொக்க பேட்ஸ்மேன் கிடையவே கிடையாதுங்க. 2014 88க்கு நாட் அவுட், இப்படியும் நாட் அவுட்லேயே தான் இருந்திருக்காரு. போன மேட்ச் தான் அவுட்டாக இருக்காரு. என்ன மேட்ச்! அந்த மேட்சை பற்றி நம்ம சொல்லவாங்க தேவை. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அசால்ட்டான ஒன் சைடாக ஜெயிச்சுட்டு போயிட்டாங்க. சன்ரைஸ் ஹைதராபாத் ஒன் சைடாக ஜெயிச்சுட்டு போயிட்டாங்க 88 ரன் வித்தியாசத்தில். இது முடியும் இவங்களுக்கு ஹெட்டு நிறையா நடந்திருக்கு. அதில் கம்மி மேட்ச் டெல்லி ஜெயிச்சிருக்காங்க. ஓகே, அதை பற்றி நம்ம இன்றைக்கி பேச வேணாம். நேற்று நடந்த மேட்சை பற்றியே நம்ம பேசுவோம். டேவிட் வார்னரோட அற்புதமான ஒரு 66 அவரோட பர்த்டே அன்றைக்கி. அதனால் இன்னும் புரிஞ்சிடும். எனக்கு தெரிஞ்சு பேஸ்டோ வந்து 3rd பேட்டிங் லைனில் அப்போ தான் ஆடுவாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாகா நேற்று அடித்த அடி அந்த மாதிரிங்க. ஆமாம், அந்த மாதிரி தான். ஓகே, இதோட நம்ம நிறையா வீடியோ பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டே இருங்க. அதோட நேற்று என்ன எஃபர்ட்டுங்க. நேற்று டெல்லி கேபிட்டல் கடப்பாறை சைடு ஒருத்தர் கூட ஆஃப் செஞ்சுரி அடிக்கல. 131க்கு அசால்ட்டாக முடிச்சுட்டு போயிட்டாங்க. ரஷீத் கான் எடுப்பாங்க, யாரப்பா அவன், எங்கேருந்துப்பா வந்தார் அப்படிங்கிட்டு இருக்கலாம். என்ன பவுலிங்க, வந்தவனே ஹெட்மேயரோட விக்கெட், பெரிய விக்கெட் போயிடுச்சு. ஹெட்மேயர் அவரோட நேச்சுரல் கேமை தாங்க ஆடியே ஆகணும். பட் அவர் ஆட மாட்டேன்றாரு. என்ன பண்ணுறது? அவரெல்லாம் ஃபார்மில் ஆட்டான்னா ஆடாதான் பால் எங்கெங்கே பறக்குன்னே தெரியாது. ஓகே, நம்ம சேனல் இது மாதிரி நீங்கள் நிறைய வீடியோ பார்த்துட்டே இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும், இல்லை நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கனாலும், இல்லை சப்ஸ்கிரைபே பண்ணால் பார்த்துட்டு இருந்தாலும், இதில் 3 நீங்கள் எது பண்ணாலும் நீங்கள் மெயினாக நம்ம சேனல் பண்ண வேண்டியது ஒரே ஒன்று தான், சப்ஸ்கிரைபில் பெல் பட்டனை கொடுத்துங்கோல். அப்புறம் வந்து இந்த வீடியோ லைக்ஸ் போடுங்க. நீ வந்து நிறைய பேர் டவுட் வரும், நீ நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணி நீ ஐபிஎல் மட்டும்தான் போடுவியாடா அப்படின்னா கிடையவே கிடையாதுங்க. நீங்கள் என்ன கமெண்ட் பாக்ஸில் எந்த வீடியோ போடணும்னு சொல்லுங்கள், நான் கன்ஃபார்ம் போட்டுடுறேன். ஓகே, இது உங்களோட ஹரியரன். டாட்டா, பாய் பாய். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகே, டாட்டா.